Hi friends, நம்ம SG ஸ்டோர்ஸ்ல புதுசா வந்திருக்கக்கூடிய ஆர்கனைசர் கிச்சனுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நான் இன்னைக்கு உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன் வித் பிரைஸ் அதே மாதிரி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஆன்லைன் கம்பேர் பண்ணும்போது கிச்சனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணனும் அப்படினா sgstores.in வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் வெப்சைட் லிங்க் அதே மாதிரி இப்போ நான் காட்டக்கூடிய பொருளோட லிங்க் எல்லாமே கீழ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுத்திருக்கேன் செக் பண்ணி பாத்துக்கோங்க பின்ட் கமெண்ட்லயும் இருக்கும் இப்போ வாங்க புது கலெக்ஷன்ஸ் என்ன வந்திருக்குன்னு ஒன் பை ஒன் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஒயர் கிளாத் தான் நம்ம சாமான்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு நார் யூஸ் பண்ணுவோம் இல்லையா ஸ்க்ரப்பர் இரும்பு நார் அந்த மாதிரி தான் பட் இது வந்து துணி மாதிரி வந்திருக்கு ஸோ ஒன்ஸ் நம்ம இது வந்து சாமான்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணதுக்கப்புறமா அழகாக வாஷ் பண்ணி காய போட்டுடலாம் நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும் நல்லா காஞ்சிரும் ஸோ இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 18 rupees மட்டும்தான் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க அதுவும் நம்ம டபுள் லேயர் இருக்கக்கூடியதே 18 rupeesக்கு கொடுக்குறோம் சிங்கிள் லேயரே வந்து ரேட் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு பட் நம்ம வந்து டபுள் லேயர் முன்னாடி இந்த மாதிரி இருக்கும் பின்னாடி ரெண்டு பக்கமும் வந்து இருக்கும் ஸோ நமக்கு நல்லா வந்து உழைக்கும் 18 ரூபாய் மட்டும்தான் இது லாஸ்ட் டைம் லான்ச் பண்ண உடனே காலி ஆகிடுச்சு ஸோ வீடியோவில் காமிக்க முடியல இப்போ ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம் வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எத்தனை பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம் ஸோ குவாலிட்டி இந்த மாதிரி தான் இருக்கும் 18 ரூபாய் மட்டும்தான் இதில் இன்னொரு மாடல் வந்திருக்கு பட் இது நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல நானே இப்போ தான் பார்க்குறேன் முன்னாடி வந்து நமக்கு இந்த மாதிரி ஒயர் அந்த கிளாத் மாதிரியும் அந்த ஸ்க்ரப்பர் மாதிரியும் பின்னாடி வந்து மைக்ரோஃபைபர் டவல் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம நான்ஸ்டிக்கில் வேறு ஏதாவது பாத்திரம்லாம் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து வந்திருக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கக்கூடியதெல்லாம் வந்து தேய்க்கிறதுக்கு இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ 2 in 1 இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாறி மாறி இருக்குது இதோட ப்ரைஸ் வந்து 29 rupees வரும் சிங்கிள் பீஸ் வந்து 29 rupees மட்டும்தான் எல்லாமே வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியாச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சிலருக்கு சோப்லாம் கையில் பட்டால் வந்து அலர்ஜி ஆகும் இல்லையா அவங்களுக்கு அதே மெட்டீரியலில் க்ளவுஸ் மாதிரி வந்திருக்கு ஸோ ஒரு க்ளவுஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கூட போதும் நம்ம சாமான் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு சாமான் அழகாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம் அலர்ஜி ஆகும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் இருக்கக்கூடியதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நமக்கு தண்ணி போகாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது பாருங்கள் நல்லா திக்காக இந்த மாதிரி இருக்கும் ஸோ நமக்கு தண்ணி வந்து உள்ளே போகாது அழகாக மேலே மட்டும்தான் வந்து இருக்கும் அழகாக நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதையுமே வந்து காய போட்டு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்து சிங்கிள் பீஸ் 75 rupees வரும் ஒன்ஸ் நம்ம இதெல்லாம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா மாட்டுறதுக்கு ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு நாட்டும் கொடுத்துருக்காங்க இது வேணும் அப்படின்னால பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம் அடுத்த ப்ராடக்ட் இந்த மாதிரி ப்ரஷ் ஹோல்டர் தான் நம்ம ப்ரஷ்ஷும் வந்து போட்டு வச்சுக்கலாம் ஈவன் சீப்பெலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பென் குயின் மாடலில் அழகாக வந்திருக்கு க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த லுக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு குவாலிட்டியும் நல்லா தான் வந்திருக்கு இது வந்து நம்ம ஆணிலாம் அடித்து மாட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது பின்னாடி இந்த மாதிரி ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க அழகாக வந்து நம்ம இந்த ஸ்டிக்கர் பிரித்து ஒட்டிக்கலாம் ஸோ இதில் வந்து ப்ரஷ்ஷு பேஸ்ட் எல்லாமே போடலாம் நல்லா இடம் இருக்குது வைடாக இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் குவாலிட்டியும் நல்லா இருக்குது இதோட ப்ரைஸ் 75 rupees வரும் சிங்கிள் பீஸ் 75 rupees வரும் ஸோ இதுவும் வந்திருக்கு அடுத்து இந்த டூலும் நீங்கள் வந்து இப்போ நிறைய வீடியோஸில் ட்ரெண்டிங்கில் பார்த்துட்ருப்பீங்க சப்பாத்தி மாவுலாம் பிசையறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல பட் வந்து குவாலிட்டி நல்லாவே வந்திருக்கு நான் உங்களுக்கு டெமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணுறேன் மாட்டி வைக்கிறதுக்கு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க இது நீங்கள் சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கூட மற்ற வெப்சைட்டில் எல்லாமே ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அபோவ் 99 rupeesக்கு மேலே தான் போட்டிருப்பாங்க நம்ம வந்து ஜஸ்ட் 59 rupeesக்கு வந்து அதே பொருள் அதே குவாலிட்டியில் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம் கிட்டவே காட்டுறேன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் ஸோ இதை யூஸ் பண்ணி மாவு வந்து பிசையறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அந்த டூல் தான் ஆட்டா நீடிங் இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற செக் பண்ணிக்கோங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுத்து இந்த டவல் ஹோல்டர் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நம்ம திரும்ப கொண்டு வந்திருக்கிறோம் இது என்னென்னா ஆணி அடிக்காமல் அப்படியே ஸ்டிக்கர் இந்த மாதிரி உள்ளே மாட்டிட்டு நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி கிடச்சிரும் ஸோ இதில் வந்து நம்ம டவலோ இல்லை நம்ம டிஷ்யூ பேப்பர் ரோல் அதெல்லாம் கூட வந்து இது உள்ளே போட்டு மாட்டி வச்சுக்கலாம் மல்டிபர்பஸ் தான் பட் மெயினாக வந்து யூஸ் பண்ணுறது டவலுக்காக தான் சிங்க் ஏரியாவில் வாஷ் பேசின் கிட்டலாம் வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம் ஈவன் நம்ம இந்த மாதிரி வந்து இப்போ காமிச்சோம் அது வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய போடுறது கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இதோட ப்ரைஸ் 65 rupees தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்றதுனால நமக்கு லைஃப் நல்லாவே இருக்கும் ஒன்றுமே ஆகாது வாடகை வீட்டில் இருந்தோம் அப்படின்னா இந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு ஆணி அடிக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது போகும்போது அழகாக ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த ஸ்டிக்கர் வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் 65 rupees தான் லிங்க் கீழே இருக்கும் செக் பண்ணிக்கோங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்
இந்த ஸ்டிக்கரோடவே உங்களுக்கு வந்துடும். அடுத்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஹூக் வந்திருக்கு. இது பேர் வி ஹூக் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்து நம்ம இந்த மாதிரி சிங்கிள் மட்டும் சேல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ டபுளாக இருக்கிற மாதிரி வந்திருக்கு. இதை நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 22 rupees மட்டும்தான். ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வந்து மாட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நான் காமிச்சிருக்கேங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த ஸ்டிக்கரை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் வாங்கி இதோட போட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் 22 ரூபா மட்டும்தான் இந்த ஸ்டிக்கரோடைய ப்ரைஸ் வரும். கோல்டன் கலரில் வந்திருக்கு. ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக கூட இந்த ஸ்டிக்கரை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், வேறு எதுக்காவது தேவைப்படுது அப்படின்னா. இதோட லிங்க்கும் கீழே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஸ்டிக்கராக வந்திருக்கு. இதோட ப்ரைஸும் 22 rupees தான் வரும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு ஃபைபர்லேயே வரும். ஸோ வெயிட் நல்லாவே தாங்கும். இன்னொன்று நமக்கு இதில் வந்து பிரிண்ட் வந்து பட்டர்ஃப்ளை போட்டிருக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி பக்கத்தில் ஒட்டினா கூட அந்த லுக் வந்து நல்லாயிருக்கும். மல்டி பர்பஸ் தான், எதை வந்து மாட்டுறதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 22 ரூபா மட்டும்தான். இது வந்து நீங்கள் டைல்ஸில் நல்லா சாஃப்டாக வந்து இருக்கக்கூடிய சர்ஃபேஸ்லலாம் ஒட்டினீங்க அப்படின்னா நல்லாவே வெயிட் தாங்கும். சுண்ணாம்பு செவரில் மட்டும் வந்து ஒட்டாது, பெயிண்ட் அடிச்சிருப்போம் இல்லையா, அதில் ஒட்டாது. மற்றபடி நீங்கள் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம். வுட்டில், வார்ட்ரோப்பில் அங்கெல்லாம் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட லிங்க்கு கீழே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த ஹூக், இந்த கேபினெட் ஹூக் வந்து நம்மக்கிட்ட டாப் செல்லர் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் டைம் வந்து பிளாக் கலரில் வந்துருந்துச்சு. பட் இந்த டைம் வந்து ஒயிட் கலரில் கொண்டு வந்திருக்கிறோம். அதே குவாலிட்டி அதே மாதிரி தான். பட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் வந்திருக்கு. நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இந்த மாதிரி ஷெல்ஃபில் அழகாக வந்து மாட்டிட்டு நம்ம கப்பு இல்லை பாத்திரலாம் கூட மாட்டி வச்சுக்கலாம். தவா, ஃப்ரை பேன் அதெல்லாம் கூட வந்து இதெல்லாம் மாட்டி வச்சுக்கலாம். கப்பு மாட்டி வச்சுக்கலாம், கரண்டி மாட்டி வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கேபினெட் ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து 89 rupees மட்டும்தான். அதே குவாலிட்டி அதே மாதிரி தான், அதே ப்ரைஸ். இதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்து இந்த சீசனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னா அம்ப்ரெல்லா தான். நிறைய பேர் அம்ப்ரெல்லா வந்து கேட்டுட்ருக்கீங்க. அம்ப்ரெல்லா இந்த கொடை வந்து இப்போ ரொம்ப ரேட் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குங்க. எங்கே வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த கொடைன்னு இல்லை, நார்மலாக கொடையோடைய ரேட்டே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இது வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஆட்டோமேட்டிக். இப்போது இதுதான் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஓப்பன் பண்ணுறதும் ஆட்டோமேட்டிக், க்ளோஸ் பண்ணுறதும் ஆட்டோமேட்டிக். மேலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கவரோடு வந்துடும். ஸோ இதை நீங்கள் எங்கேயாச்சும் கேரி பண்ணுறீங்கன்னா இந்த கவர் போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அதே போல் உள்ள பிரிண்ட் வந்து நமக்கு இதே மாதிரி ஒரே கலர் மல்டி கலரில் இருக்கிற மாதிரி தான் வந்திருக்கும். இந்த மாதிரி வீடியோவில் கவர் ஆகுமான்னு தெரியல, ப்ரெஸ் பண்ணி காட்டேன். ஜஸ்ட் இங்கே இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மல்டி கலர். ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த பட்டன் இருக்கும், ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். கொடையோட கலர் பாருங்கள், மல்டி கலர் தான். குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா பெரிய சைஸு கொடை. இப்போது க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இது மேலேருந்து இழுக்கணும் அப்படின்றது கிடையாது, ஆட்டோமேட்டிக் அப்படின்றதுனால இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இதை ப்ரெஸ் பண்ணால் போதும், அழகாக வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடியதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி இந்த கவரில் வந்து போட்டு வச்சுக்கலாம். குவாலிட்டி பார்த்துக்கோங்க, நான் கிட்டவே காட்டுறேன். நல்லா இருக்குது, தண்ணியில் உள்ளே எதுவுமே வராது. நமக்கு கொடையும் பெருசு, ஈவன் அதே மாதிரி நமக்கு சைஸை இந்த மாதிரி குட்டியாக பண்ணி வச்சுக்கலாம். பேக்லலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இன்னொன்று ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது ஆட்டோமேட்டிக். இப்போ இந்த வருஷம் இதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இந்த கொடையோட ரேட் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்ம 299 ரூபா, ஜஸ்ட் ஒரு 300 rupeesக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஹேண்டியாகவும் குட்டியாகவும் இருக்கும், அதே டைமில் கொடையோட சைஸும் பெருசாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஸோ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடியது ஜஸ்ட் 299க்கு நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. லிங்க் கீழே கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் லெமன் ஸ்குவீசர் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கேட்டிருந்தீங்க, அதனால் கொண்டு வந்திருக்கிறோம். நம்மக்கிட்ட பிளாஸ்டிக் தான் மோஸ்ட்டாக இருக்கும். பட் நிறைய பேர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கேட்டதால் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 70 rupees வரும். பேசிக்காக நமக்கு கடையிலலாம் பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் 70 rupees வரும். இதோட லிங்க்கு கீழே கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்திருக்கக்கூடிய ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர். இது வந்து நம்ம கிச்சனில், வார்ட்ரோப்பில், பாத்ரூமில் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைடில் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ நமக்கு முன்னாடி பின்னாடி 2 பக்கமே இந்த மாதிரி வர்றதால உள்ளே வைக்கக்கூடிய பொருள் வந்து அந்தளவுக்கு சீக்கிரமாக கீழே விழாது, சேஃப்டியாக இருக்கும். இன்னொன்று இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்துட்டு இதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டிக்கர் நான் முன்னாடி தனியாக கூட வாங்கலான்னு காமிச்சிருப்பேன். தனியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்டிக்கர் இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்துடும். ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இது கிச்சன்லலாம் நீங்கள் வந்து ஒரு 2 மேலே ஒன்று கீழே ஒன்று ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்ம நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர் குட்டி குட்டியாக வச்சுருப்போம்ல, அதெல்லாம் கூட இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸ்பைஸ் பாட்டிலாக ஒரு 2 வந்து வைக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பாட்டிலாக இருந்தால் ஒன்று வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ண முடியும். ஒரு இதில் ஒன்று இந்த இப்படி வைக்கிறீங்கன்னா ஒரு 3-4 வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 149 rupees மட்டும்தான். இதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குவாலிட்டி இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அடுத்து ஃபுட் கிளிப் தான். முன்னாடி வந்து நம்ம பார்த்துருக்கக்கூடியது இது மாதிரி கேப்லாம் இல்லாமல் ஒரே ஸ்ட்ரிப்பு மாதிரி வரும். இது என்னென்னா அந்த கவர்லேயே அப்படியே போட்டுட்டு அந்த கவரோடு கொட்டி யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்திருக்கு. ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. இது எப்படி நான் சும்மா டெமோ காட்டுறேன். இப்போ ஏதாவது ஓப்பன் பண்ண பேக்கெட்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது உள்ளே இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல நமக்கு ஒரு கேப் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இதை வைக்கணும். ஸோ இந்த கவரு தகுந்த மாதிரி வச்சு இங்கே லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு லாக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து நமக்கு ஃபுல்லாக லாக் ஆகிட்ருக்கும். ஸோ காற்று வந்து போகாது. இதில் உள்ளே இருக்கக்கூடியது வேணுன்றதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இதை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிறத கொட்டி யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி மெத்தடில் வந்திருக்கு. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ உள்ளே இருக்கக்கூடியதுக்கும் காற்றும் போகாது. நமக்கு அப்படியே வந்து இருக்கக்கூடிய பேக்கெட்ஸை யூஸ் பண்ணி முடிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2-in-1 மாதிரி தான். இதோட ப்ரைஸ் சிங்கிள் பீஸ் 25 rupees வரும். வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கவருக்கு ஏற்ற மாதிரி இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட பெரிய கவர்னால் இன்னும் கொஞ்சம் மேலே வச்சு கூட நீங்கள் வச்சு ப்ரெஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஜஸ்ட் 25 rupees வரும். இதோட லிங்க்கும் கீழே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து பெரிய சைஸில் ஒரு கிளாத் ஆர்கனைசர் வந்திருக்கு. கிளாத் ஆர்கனைசர் நம்ம எத்தனை மாடல் எவ்வளோ கொண்டு வந்தாலும் டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மெத்தடில் நல்லா பெருசாக வந்திருக்கு. ஓப்பன் பண்ணிவிட்டு எவ்வளோ பெருசு இருக்குன்றதை காமிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து பெரிய ஆர்கனைசர். வீடியோவில் ஃபுல்லாக காட்ட முடியல, நான் ஓரளவுக்கு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப பெருசு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹைட் பார்த்தீங்கன்னா தெரியும். பெட்ஷீட்டு, பிளாங்கெட் இதெல்லாம் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ பெருசு இது. இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 200 rupees மட்டும்தான். 199 நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். 2 பக்கம் கைப்பிடியோடு வந்துடும். நல்லா பெரிய ஆர்கனைசர். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து கிளாத் மெத்தடில் தான் வந்திருக்கு. நான் சிந்தட்டிக்காக இருந்தால் சொல்லிடுவேன், பார்க்கும் போதே தெரிஞ்சிடும். பட் இது வந்து கிளாத் மாதிரி தான். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நல்லா பெரிய அகலமும் பெருசு, நீட்டும் பெருசு. நிறைய வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸோ இதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதோட ஃபோட்டோ நான் சைடில் அட்டாச் பண்ணுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சூப்பர் குவாலிட்டியில் வந்திருக்கு. நல்லா பெரிய ஆர்கனைசர். அடுத்த ஆப்ரான் வந்து இந்த மாதிரி சிந்தட்டிக்கில் வந்திருக்கு. முன்னாடி நம்ம கிளாத்தில் அதெல்லாம் கூட வந்து ஸ்டாக் இப்போயும் இருக்குது, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். பட் இப்போ வந்து இந்த மாதிரி சிந்தட்டிக்கில் வந்திருக்கு. ஸோ நமக்கு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், போட்டிருக்கக்கூடியதே தெரியாது. அதே போல் வாட்டர் ப்ரூஃப் தான். நமக்கு தண்ணி பட்டால் ஒன்றும் ஆகாது. பட் ரொம்ப வந்து கொஞ்சம் நம்ம பாடியாக இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு இது செட் ஆகாது. ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து செட் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து 60 rupees வரும். பின்னாடி டை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டி பிரிண்டில் வந்திருக்கு. ஜஸ்ட் 60 rupees தான். இதோட லிங்க்கு கீழே கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம எஸ்டி ஸ்டோரில் இன்றைக்கி இந்த கலெக்ஷன்ஸ் தான் லான்ச் பண்ணியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். வெப்சைட்டில் லான்ச் பண்ணியாச்சு. நம்ம டேரெக்டாக அதிலே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆஃபர்லாம் ஏதோ இல்லை. ஆஃபர் ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும், நம்ம கொடுக்கக்கூடியது தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பேக்கில் வந்து 100 rupeesலேருந்தே சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதோடைய அப்டேட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்போட லிங்க்கும் கீழே இருக்கும். ஸோ இப்போ காட்டின கலெக்ஷன்ஸோடைய லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நம்ம rsgstores.in வெப்சைட்குள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.